அழகூரில் பூத்தவளே அந்த இடத்துக்குல நம்மளோட டார்லிங் சாங். இங்கே பாருங்களேன் இந்த பட்டு இந்த இடத்துல ஆத்தி யாரோ வராங்க. வெரி சாரி, ஒரு ப்ரோ இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. ஐயோ ஐயோ செம்ம காமெடி போங்க. சரி, இந்த பட்டு வந்து பூக்கும்போது நமக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒரு புன்னகை தானாக வந்துச்சு. தெரிங்களாவாம் சரிங்களா? இப்படி தான் நம்ம புன்னகைக்கும் போது இடையில சில பல டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அந்த அண்ணன் அவர் வேலையை பார்க்குறாரு, நான் கரெக்டாக இந்த நேரம்னு வர்றாரு பார்த்தீங்களா? ஐயோ என்னத்தை சொல்ல போங்க. சரி விடுங்க. மேலே பேர்டி பறக்கிறோம். இப்போ நான் பேசுகிறதே அந்த அண்ணாக்கு கேட்கலாம், அதனால நான் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறேன். ஒரு ஃபோன் பேசுகிறது நானும் முடிச்சுட்டு ஓடிடுறேங்கள. ஆக்சுவலி இந்த பட்டு வந்து இந்த பூ பூத்துருக்குது. மழை தழைவேன் மிஸ்டர் வருணும் வரனால ஆட்டோமேட்டிக்காக யாரும் போய் இதுக்கு தண்ணிலாம் ஊற்ற மாட்டாங்க, அதுவாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். இப்படி இந்த பட்டு பார்க்கும்போது அது ஒரு ஸ்பரிசம். நேற்று வந்துட்டு இந்த எஃபியில் சும்மா ஸ்க்ரால் பண்ணும்போது மரியாதைக்குரிய திரு விஜயகாந்த் சார் அவர் தவறி இருக்கார்ல, ஸோ ஒரு ஃபோட்டோ இது வந்து ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நல்லா சிரிச்ச முகமாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் தோணுச்சு, இப்போ ஒருத்தர் தவறும்போது யாரோ தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோட்டோவில் கூட அவங்க சிரிச்ச முகம் தான் போடுறாங்க. அப்போ ரியல் லைஃப்பில் அப்போ தோணுச்சு அந்த செகண்ட். அப்போ ரியல் லைஃப்பில் வாழும்போது எப்பவுமே ஈன்னு இழிச்சிட்ருக்கணும்னு சொல்ல வரல, ஆனால் உள்ளார்ந்து அந்த ஒரு ஸ்பரிசம், அந்த ஒரு புன்னகைச்சு, அந்த ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுன்றது ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் அது எல்லாருக்கும் அது கிடைக்குதா, இல்லை அந்த போட் அப்படி போகுதா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. சும்மா எல்லாருக்கும்லாம் கிடச்சிடாது. க்ளவுடி சும்மா எல்லாருக்கும்லாம் கிடைக்காது தான், அது தெரிஞ்சது தான். ஆனாலும் அந்த போட்டை எப்படி நம்ம வந்து இப்போ எங்கேயோ ஒரு காப்பில் இவனை நம்ம வந்து இப்படி வந்து நம்ம வந்து ஸ்க்ரால் இப்படி நம்ம வந்து ஜூம் பண்ணி நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிறோங்கள. இது மாதிரி லைஃப்லையுமே நிறைய இருக்கும். இந்த அண்ணா இப்போ அவர் வேலையை பார்க்குற மாதிரி இப்படி இடையில சில பல விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி நம்மளோடது எதுங்கிறத ஸ்பாட் அவுட் பண்ணி இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல ஆக்சுவலி செவரு ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் அதுவும் ஒரு பூ மாதிரி எனக்கு தெரியுது. இதெல்லாம் பிரான்ச்சஸ், அது பூ, இது ரோஸ் பூ, அது ஒயிட் பூ. இப்படி வந்து சுற்றி இருக்கிற கச்சா பூச்சாவையும் நம்ம இந்த மாதிரி வந்து இது எப்படி பூ மாதிரி தெரியுதோ அப்படி நம்மளோடதை வந்து மாற்றிக்கிட்டு, அது ஒயிட் பூ, இது வந்து ரோசி டார்லி, நம்மளோட செல்லக்குட்டி அவங்க அப்படின்னு நினச்சி நம்ம பாட்டுக்கு லைஃப் வந்து மேலே ஒரு பேர்டி பறக்கிறான். இப்படி நம்மளுடைய விங்ஸை வேறு லெவலில் ஃப்ளை பண்ணிவிட்டு நம்ம அடித்து குளுத்தி வாழும்போதும் ஸ்பரிசத்தோடு வாழ்வோம். மற்றவங்களுக்கு வாழ்கிறதுக்கான ஸ்பேஸ் அங்கே இருக்கட்டும், நம்ம கொடுப்போன்றதை தாண்டி அங்கே இருக்கட்டும். சரி, அந்த அண்ணா அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம வேலையை பார்க்கட்டும். டக் டிக்கட் பைப்போ லோட்ஸில் நம்ம முடிக்கிறோம் கரெக்டாக, அவர் அவங்ககிட்ட போகிறாரு பாருங்களேன். சரி, உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி வேணுமோ பூத்துக்குள்ளுங்க. டாட்டா.